இது அன்புடன் கோல்ஸ் கிச்சன். நாம இன்னைக்கு பார்க்க போறது மழைக்காலனாலே சளி இருமல் வர்றது காமன் தான். அதுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஹோம் ரெமிடி தான் சுக்கு காபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம தேவையான பொருள் எல்லாம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 1/4 கப் மல்லி சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மல்லி லைட்டாக பொன்னிறமாக மாறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு கடாய் சூடாக இருக்கும்போதே 1/4 கப் சுக்கு இதில் சேர்த்துக்கலாம். கடாயோட சூட்லேயே சுக்கை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மூணும் நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். சுக்கை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்க்கறதுக்கு முன்னாடி லைட்டாக இடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக அரைப்படும். நல்லா பொடியாக அரைச்சிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம எப்போல்லாம் சுக்கு காப்பி தேவைப்படுதோ அப்போல்லாம் இந்த பொடியை யூஸ் பண்ணி சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போது சுக்கு காப்பி போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி சூடு பண்ணிக்கலாம். கூடவே நம்ம இப்போ அரைச்ச சுக்கு காப்பி தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே இனிப்புக்காக 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் அப்படிலாம் கருப்பட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அதோட சாரெல்லாம் தண்ணியில் இறங்கட்டும். பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்மளோட சுக்கு காஃபி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுக்கு காஃபி அஜீரணத்துக்கும் நல்ல ரிலீஃப் தரும். இப்போ சுட சுட இருக்க சுக்கு காஃபியை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தொண்டைக்கு இதமான சுக்கு காபி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கோல்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.